ஆஸ்துமானா என்ன, வீசிங்னா என்ன? வீசிங் என்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்டம்ஸ், அதாவது இது வந்து எப்போனா ஒரு வாட்டி எனக்கு வாழ்நாளில் வருது அப்படின்ற அது பேர் வீசிங். ஸோ இது தொடர்ந்து எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு மாதக்கணக்கில் இல்லை வருஷக்கணக்கில் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வருது அப்படின்ற பட்சத்தில் இது பேர் ஆஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆஸ்துமா வந்து எப்படி நம்ம டயக்னாஸ் பண்ணுவோம்? ஆஸ்துமா வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பிஎஃப்டி நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட் வழியாக தான் நம்ம டயக்னாஸ் பண்ணுவோம். நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 வேல்யூ இருக்கும். FE1, FEC, FE1/FEC வேல்யூன்னு ஒன்று இருக்கும். ஸோ இதில் FE1/FEC வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா <70% இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து மோர் ஆஃப் அப்ஸ்ட்ரக்டிவ் ஏர்வே டிசீஸ் அப்படின்வாங்க.